Hey partners, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சரஸ்வதி விஜய். This is பிரசித்தியா விஜய். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, பிரசித்தியாக்கு வந்து ஷூட்டிங்க்கு நிறைய காஸ்டியூம்ஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். ஆனா அந்த காஸ்டியூம்ஸ்லாம் எப்படி சென்னையில வந்து இந்த அடாது மலையில விடாது ஓடி போய் வாங்கணும் அப்படின்றதுலாம் இன்னைக்கான வீடியோல இருக்க போகுது. அண்ட் பேக் டு த ஷூட்டிங் பிடிஎஸ் வீடியோ அண்ட் சூப்பரான இந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படி வாங்கணும், எங்க வாங்கணும் அதெல்லாம் இன்னைக்கான வீடியோல இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள அலையே அலையே சென்னையில மலையே மலையிலே ட்ரெஸ் வாங்க போறேலே. ஸோ இன்னைக்கு வந்து ஷூட்டிங்க்கு காஸ்டியூம் எடுக்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லீவ் விட்டுட்டாங்க, 2 நாள் லீவ் இன்னைக்கு ஷூட்டிங் விட்டு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு 3 days கிட்ட வந்து ஷூட்டிங் இருக்கும். அதுக்கு வந்து காஸ்டியூம்ஸ் வந்து பத்தலை. ஸோ வந்து நம்ம அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். மலையான மலை இங்கே வந்து சென்னையில். ஸோ நாங்கள் வந்து டி நகர் போகலாம், சவுகார்பேட் போகலான்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். பட் இந்த மலையை பார்த்தோன்னே அங்கெல்லாம் கச்சன்னு இருக்கும், வேணாம் அப்படி சொல்லிட்டு கிராம்பேட்டிங்க பக்கத்தில் வந்து அன்லிமிட்டடு, அப்புறம் வந்து ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ் எல்லாம் ஒரே லைன்ல இருக்கும். ஆமா, அதெல்லாம் ஒரே லைன்ல இருக்குன்னு சொன்னாங்க, கொழுந்தார் சொன்னாங்க. ஸோ அதனால வந்து நானும் பிரஸ்தியா ஷாப்பிங் கிளம்பிட்டோம். கத்த சாங் ஃபர்ஸ்ட் நம்ம அன்லிமிட்டட் வந்திருக்கோம். இங்க வந்து எங்களுக்கு எப்பவுமே பிடிக்கும், ஏன்னா வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் ட்ரெஸ்ஸஸ் வந்து ட்ரெண்ட்ஸில் மேக்ஸில் இருக்க மாதிரியும் இருக்கும், மாறி இருக்காது, அதோட அதிகமாக இருக்கும், அதோட நல்லா இருக்கும்ன்றியா. அதனால ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கோம். ஸோ யாருமே இல்லை, தீபாவளி முடிஞ்சு எல்லாம் வந்து ஷாப்பிங்க்கெலாம் லீவ் விட்டாங்க. நம்ம பிரசித்தியாவுக்கு இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, பிரசித்தியோட ஃபஸ்ட்டு காஸ்டியூம் அவளுக்கு அவள் பிடிச்ச அவள் எடுத்தது. நல்லா இருக்கு, ரொம்ப சிம்பிளா இருக்கே பிரசித்தியா. ஓகேவா? அவங்க சிம்பிளா தான் கேட்டிருக்காங்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சது, வெளில போட்டு. ஓகே. ஓ பிரசித்தியாக்கு இங்க மேலால பார்த்ததுல செம்மையா இருக்குல்ல ட்ரெஸ். ஏன் சிரிக்கிறியா அழுகுறியா? ஆனா இது தனித்தனியா போடுறது இல்லையோ, ஸ்டிச்சுடா. அப்ப நம்ம தனியா வாங்கணும் ஒயிட் டாப். இல்ல ஸ்டிச்சுடு தான், இங்க ஸ்டிச் பண்ணிருக்காங்க. அதை கட் பண்ணி எடுத்துடலாமா? ஸோ போன ட்ரெஸ் இந்த ட்ரெஸ்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்துச்சு. அதனால அதை விட இது நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீல். அதனால அழுக்காக்கிறாத. ஓகே ஓகே, அதனால இதை எடுத்துக்கலாம்னு இருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாமே. நல்லா இருக்கு. ஸோ பிரசித்திக்கு எல்லா அவுட்ஃபிட்டும் அழகழகா அவங்க நினைச்ச மாதிரியே கேட்ட மாதிரியே இருக்கு. பெர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. ஆமா, நாங்க ரொம்பலாம் யோசிக்கவே இல்லை, செமையா இருக்கு. இது நல்லா இருக்கா, அடிச்சு போட்டோம், பெர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. எல்லாமே 500 ரூபா 600 ரூபா அந்த ரேஞ்சு தான். அதனால சூப்பரா, குவாலிட்டி நல்லா இருக்கு. வித்யா சூப்பரா போட்டே இருக்கிற, எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனா 11 to 10 அந்த மாதிரி சைஸ் வந்து அப்படி போடல. இது 15 to 16 போட்டுருக்கு, அந்த சைஸ் தான் இவ்வளவு படுது. இல்ல அந்த 11 to 10 போட்டிருக்கிறது ரொம்ப சின்னதா தெரியுது எனக்கு. சரி, அடுத்தது போடு. வித்யா கியூட்டா இருக்கு. இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸே வாங்க மாட்டோம், ஆனா இது எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. ஏன் பிரஸ்தியா? ஐயோ பிரஸ்தியா ரொம்ப குஷியா இருக்காளே. போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா. இங்கே ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக 300-400 தான் ரேஞ்சஸ்ஸே. பட் நான் வந்து ஆன்லைனில் கூட இவ்வளோ கம்மியாக இவ்வளோ சூப்பரான டிசைன்ஸ் பார்க்கல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. ஸோ நீங்களும் வந்து இது சும்மா என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் அன்லிமிட்டடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம சும்மா சாதா கடைகளில் கூட இவ்வளோ அழகான குவாலிட்டியான டிசைன்ஸ் வந்து இந்த ப்ரைஸில் பார்க்க முடியாது. 300-400 ரொம்ப ரொம்ப ஒரு குட் டீல். ஸோ பிரசித்தியா என்னோட செருப்பை காட்டு. இந்த செருப்பு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த செருப்பு வந்து எங்க அம்மாக்கு தான் பேர் வாங்குவாங்க, ஆனா நான் தான் வாய்ப்பே கொடுக்கவே மாட்டேன். அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த மாதிரி இந்த நெட்டு போட்டு போடுற மாதிரிலாம் வாங்குவாங்களா. எங்க அம்மாக்கு இதெல்லாம் பிடிக்காது. உட்காந்து அதெல்லாம் எனக்கு நல்லா பிடிக்கும். நான் மட்டும் வெளில போகும்போது நான் போட்டுப்பேன். வாய்ப்பே இல்லை, தர மாட்டேன். பிரசித்தியா காட்டு. ஒரு வழியா பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு, எனக்கு பிடிச்ச தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. ஸோ கிளம்பலாமா நம்ம அடுத்து? நெக்ஸ்ட் வந்து சரவணா செல்வமா ஹெட் பேண்ட் போச்சு, சந்திரமுகி வைக்கா. ஒரு ஆள் அங்க இருந்து பாத்துட்டு இருக்காப்ல, ஏன் வீடியோக்கு நீ இந்த மாதிரிலாம் கண்டென்ட் தரல,
இப்ப மட்டும் நீ குடுக்குறியா அப்படின்னு. சரி வாங்க கொடுக்கலாம் வாங்க. எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம். சைக்கிள்லாம் வாங்க முடியாது. குட்டி இங்க என்ன வாங்க போறீங்க? இங்க நாங்க வந்து எல்லாத்தையும் வாங்க. பாவாடை சட்டை வாங்க அதிகமா இருக்கு. சாப்பிடு கம்மியா வரும். நல்லா சாப்பிடுவோம். என்ன ஆர்டர் பண்ணிருக்க? ரசம் ரைஸ். வீட்டுல ரசம் ரைஸ் போட்டா சாப்பிடவே மாட்டா ஒருத்தி. இங்க பாருங்க எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்? என் வெயிட்ட பார்த்து. எதுக்கு நீ பார்த்த? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எவ்வளவு வெயிட் இருக்கேன்னு பார்த்து. இதெல்லாம் கரெக்டான வெயிட் தான். நீ ஒன்றும் வரி பண்ணிக்காது. ஹைட் அதிகமா இருக்க பாப்பா, அதனால தான் வெயிட் அதிகமா தெரியும். ஓகே, நான் எடுக்கிறப்ப நீ வீடியோ எடுக்க கூடாது தம்பி. இங்க பாருங்க, நான் எடுக்க மாட்டேன். இங்க பாருங்க, அப்பளத்தை வந்து குத்தி வச்சிருக்காங்க. சித்தியா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, பட் ரொம்ப குட்டியா இருக்கு. ஆமா, ஹைட் கம்மியா இருக்கு. சித்தியா, அது 500 ரூபாய் தான். 500 ரூபாய் தான் எனக்கு பிடிச்சது. வந்து இங்க பாருங்கம்மா, இது வந்து ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி இல்ல. ஃபங்க்ஷன் இது மாதிரி போட்டா போதும்ன்றாங்க அவங்க. நீ ரொம்ப கிராண்டா போட முடியாது. அவங்க சொல்றத நம்ம கேட்க முடியும். இது நார்மல் ஸ்கர்ட் மாதிரி. ஸோ சரவணா ஸ்டோர்ஸ்ல வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து ட்ரை பண்ணோம். எனக்கு வந்து அன்லிமிட்டட்ல ஈஸியாக அமைஞ்சிருச்சு நார்மல் ஃப்ராக்ஸ் எல்லாமே. பட் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து இவ சைஸுக்கு இல்லை. நாங்கள் போட்டு பார்த்தோம், எல்லாமே கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்துச்சு. நான் பட்ஜெட்டும் கம்மியாக எதிர்பார்த்தேன். 2000 ரூபா 3000 ரூபா அப்படி இருந்துச்சு. பாவாடை செட் வந்து 1000 above இருந்ததும் எனக்கு ரொம்ப பிடிக்கல. அதனால நாங்கள் வந்து இப்போ திரும்பி ஜெயச்சந்திரன் கிளம்பிட்டு இருக்கோம். அங்கே போய் பாப்பா எப்படி இருக்குன்னு. A few moments later. பிரசித்தியா, சூப்பரா இருக்குல்ல இந்த ட்ரெஸ். நான் எந்த சைடுல உங்களுக்கு சொல்றது? எந்த சைடுலனா சொல்லு. ஓகேவா? இது வந்து நாங்க ஃபெஸ்டிவ் ட்ரெஸ் பார்த்தோம். எல்லாமே 1000 above தான் இருந்துச்சு. 1600 1800 1000க்கும் நான் இருந்தது. பட் சிலது பிளாக் ஆச்சு, சிலது என் சைஸ்க்கே இல்லை. இந்த மாதிரி தான் இருந்தது. இது எனக்கு சூட் ஆச்சு, கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இங்கே இந்த ட்ரெஸ் வந்து ஃபெஸ்டிவ் ட்ரெஸ் வாங்க. இல்லை, நான் அதுலக்கே எடுத்துட்டேன். நீங்கள் வீடியோ எடுக்கிறதே எடுத்துட்டேன். அதனால இதை சூஸ் பண்ணியிருக்கோம். இதோட சூப்பராக ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வழியா ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு அடுத்து அதுக்கு ஆக்சசரிஸ். இந்த வேலை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. நிறைய தோடு, செயின், பிரேஸ்லெட்டு, ட்ரெஸ்ஸு இப்படியே வாங்கிட்டு போன நினைக்கிறேன். இவங்களுக்குலாம் இவங்க 2 பேத்துக்கும் கால் வச்சுருந்தா அவங்க உட்காந்துப்பாங்க. நான் தானே நாளைக்கு கால் எவ்வளோ தெரியுமா? என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க? என்ன பண்ணிட்டு இருந்த? வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்த. வேடிக்கை பார்க்க ஒரு பக்கம் உட்காந்துருக்கலாமே, கால் வலிக்கல. ஐயோ, இங்க படிக்கட்டுல உட்காந்துருக்கலாம். அங்க பெஞ்ச் இருக்கு வரல. எப்படிலாம் கடையே வெறிக்க வேடிக்கை பார்த்துட்டு இப்ப நீ ஏன் மேல பழி போடுறியா? சரி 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 சரி, ஒரு வழியா வாங்கியாச்சு. தோடலாம் என்ன அது வைடி, அது உடஞ்சிருக்கு. ஷாப்பிங் முடிச்சுட்டு அப்படியே ஜெயச்சந்திரன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் கோர்ட்டாக ஏகப்பட்ட ஃபுட் ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க. சரி, இங்கே வந்து டிஃபன் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவோம். ஏன்னா இங்கே தோசை, மஷ்ரூம் தோசை 40 ரூபா தான். அண்ட் 3 இட்லி 25 ரூபா தான். புரோட்டா எவ்வளோன்னு ஞாபகம் இல்லை. விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சா, ஆனால் எங்களுக்கு மொத்தமாகவே 130 ரூபா தான் இங்கே வந்து டிஃபனுக்கான செலவே ஆச்சு. ஸோ எங்கள் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இங்கேயே வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். பசிக்குதா, அதனால தான் இங்கே வாங்கிட்டோம். வாட்ஸ் ஹேப்பனிங்? ஆச்சா வாங்கியாச்சா? வீட்டுக்கு போய் என்ன சாப்பிடுவேன்? தோசை நீ சாப்பிட்ற, நான் சோளாபுரி சாப்பிட்றேன். மடிச்சு போன சோளாபுரி மடிச்சு தான் இருக்கு. டிஃபன் வாங்கியாச்சு. வெறும் 136 ரூபாய்க்கு டிஃபன் விலை முடிச்சிச்சு. மதியானம் சாப்பிட்டது வந்து எக்ஸ்பென்ஸ் அதிகம். நீ சைடு டிஷ் வாங்கினதுனால தான் அது அதிகம். ஏமா, நான் வெறும் ரசம் சாதத்தை ஒரு கப்பு
தயிர் அளவுக்கு இருக்கிற பீட்ரூட் சாப்பிட முடியுமா? பீட்ரூட் கொடுத்தாங்க, அப்பளம் கொடுத்தாங்க எனக்கு. இங்க பாத்துக்கோங்க, ரச சாதத்துல அப்பளம் வச்சிருந்தா இந்த அப்பளம் என்ன தெரியுமா, கச்சி பாட்டு அன்னியன் படத்துல வர மாதிரி ஆயிரும். நீங்களாம் பேசுனா அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணுமா? தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்க கூடாது. நாங்க வந்துட்டோம், சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். அப்புறமா கொஞ்ச நேரம் எல்லாரும் கொஞ்சம் தூங்குற மாதிரி மூடுக்கு போயிட்டு இப்பதான் நாங்க ரெஃப்ரெஷ் ஆயிருக்கோம். இப்போ நாங்க வந்து கார்னிவல் போறோம், கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் கார்னிவல். இது வந்து ரொம்ப நாளா நான் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அம்மாக்கா பிரீத்தாக்கா போகும்போது நான் பார்த்தேன் அந்த டாக்ஸ் பிளேஸ் இருக்குன்னு, அந்த டாக்ஸை கொஞ்சிற மாதிரி அந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சேன். இப்போ நாங்க அந்த இடத்துக்கு போறோம், வாங்க போலாம். இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்தா பெருசாக கூட்டம்லாம் இல்லைங்க. அழகாக ஒரு ஹேப்பனிங் பிளேஸ் ஆட்ட தான் வந்துச்சு. நிறையா ஃபுட் கோர்ட்ஸு, சில ஸ்டால்ஸும் இருந்தது. பிரசித்தியாக வழக்கம் போல் பக்கேன்னு எல்லாத்தையும் பார்த்து இதை வாங்கி கொடுமா அதை வாங்கி கொடுமான்னு வம்பு பண்ணிகிட்டே வந்தா. போயிடுச்சு, வாங்க இப்போ உடனே டேஸ்ட் பண்ணோம். The next day. பிரசித்தியோட அவுட்ஃபிட், ஹேர் ஸ்டைல், மேக்கப் செமையா இருக்கு பிரசித்தியா. ஆன்ட்டி போட்டு எடுத்தாங்க இந்த ட்ரெஸ்ஸுக்கு, அவங்க பேத்தி வாங்கி தந்தாங்க. எந்த ஆன்ட்டி? பாத்தியா, செமையா இருக்குல்ல. நான் என்னோட செலக்ஷன், this is Presidia's selection. That's why it's very nice. Very nice. இப்போ நாங்க லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு ரொம்ப பசிக்குது. அண்ணா 12:45 தான் ஆகுது. திருப்பி நான் வந்து 3 மணிக்கு சாப்பிடுவேன். திருப்பி 3 மணிக்கு சாப்பிடுவியா? உன்னோட நச்சூஸ் அப்படியே இருக்கு. இவங்க தான் வந்து ரித்விக் அம்மா. நாங்களும் வந்து சீக்கிரமே பிள்ளைங்களோட லஞ்ச் சாப்பிட வந்துட்டோம். பசியே இல்லை எனக்குலாம். நீங்களும் பசியே இல்லை? உங்களுக்கு பசிக்குதா? பசியே இல்லை. அந்த பையன் நீங்க எல்லாம் வீடியோலே வரமாட்டானா? நீங்க எல்லாம் வீடியோலே வரமாட்டானா? பிரசித்தி அண்டா சொல்லிட்டு இருந்தா. என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அன்னைக்கு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. கீரை வந்து நவுந்துக்கோங்க இடம். காளான் வச்சிருக்கேன். அப்புறமா ரைஸ் கொஞ்சம் கம்மியா தான் எடுத்திருக்கேன். சூப்பர், போய் சாப்பிடுங்க. பிரேக் டைமில் அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணாங்க. அப்புறம் ஒரு ரீல்ஸ் எடுத்தாங்க, அது ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. ஸோ பிரசித்தியோட இன்ஸ்டா பேஜில் போய் நீங்கள் அதை செக் அவுட் பண்ணுங்க. ஹாய் பிரசி. ஹாய் ரித்விக். ரித்விக் தானே அவன் பேரு? சோத்துலயே அடி வாங்கியாச்சு, சேத்துலயே அடி வாங்கியாச்சு. என்னாச்சு சொல்லுங்க. அதையே ஞாபகப்படுத்துறீங்க. மனசெல்லாம் ஒரே புண்ணா இருக்கு. ஷார்ட் முடிஞ்சிருச்சு உனக்கு? அவ்வளோதானா? அம்புதே க்ளோஸ். ஏய், இவ்வளவு மேக்கப் பண்ணி அவ்வளோதானா? கால்ல இருந்து எடுத்தியா இல்லையா? இப்போ வாங்க நெக்ஸ்ட் ரீல்ஸ் எடுக்கலாம். ரீல்ஸ் எடுக்கலாமா? எஸ். இப்போ நாங்க 2 பேரும் ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிற. ட்ரெஸ் ஆனால் பயங்கர க்யூட்டாக இருக்கு 2 பேருக்குமே. ப்ராக்டிஸ் பண்ணுறப்பெல்லாம் நல்லா மாட்டேன், ஆடுறப்போ மிஸ் பண்ணிடுறா. ஏன்? ரெடியா? டேக் போகலாமா?